வேவ் ஃபார்மில் எப்படி கஸ்டம் கீபோர்ட் ஷார்ட்கட்டை ஆட் பண்ணுறது. மேலே பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கீபோர்ட் ஷார்ட்கட்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து தனியாக இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா வேவ் ஃபார்மில் இருக்கிற எல்லா எஃபெக்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னா கீபோர்ட் ஷார்ட்கட் ஆட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த எஃபெக்ட் கீபோர்ட் ஷார்ட்கட் ஆட் அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஐக்கன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஆப்ஷன் வந்து ஒரு நியூ கீ மேப்பிங்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இப்போ வந்து நீங்கள் கீபோர்டில் கீயை ப்ரெஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அது காட்டும், நீங்கள் எந்த கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்புறம் நீங்கள் ஓகே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த கீபோர்ட் ஷார்ட்கட் வந்து ஆட் ஆகிடும். அப்புறம் நீங்கள் வந்து ட்ராக்கில் அந்த கீபோர்ட் ஷார்ட்கட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.